தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கைவிடப்பட்டவர்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். பல விதங்களிலே கைவிடப்பட்டவர்கள் உண்டு. கணவனால் ஏமாற்றப்பட்டு கைவிடப்பட்ட பெண்கள் உண்டு. பிள்ளைகளினால் ஏமாற்றப்பட்டு கைவிடப்பட்ட பெற்றோர்கள் உண்டு. மனைவியினால் ஏமாற்றப்பட்டு கைவிடப்பட்ட கணவன்மார்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, பிள்ளைகள் பெற்றோரினால் கைவிடப்பட்டவர்கள் இன்றைய நாட்களில் இருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பல சூழ்நிலை நிமித்தம் கைவிடப்பட்டவர்களாய் இன்றைக்கு மாறியிருக்கலாம். மற்றவர்கள் ஏமாற்றப்பட்டதினாலே கைவிடப்பட்டவர்கள் இருக்கலாம். பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பதினாலே கைவிடப்பட்டவர்கள் இருக்கலாம். இன்னும் எத்தனையோ விதமான காரியங்கள் நிமித்தமாக, வியாதி நிமித்தமாக கைவிடப்பட்டு இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் இன்றைக்கு பலப்படுத்தும்படியாய், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்கிற வாக்குத்தத்தமானது அவர்களுக்குள்ளே வல்லமையாய் கிரியை செய்து என்றும் கைவிடாத தேவனை இறுக பற்றி கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். எந்த காரணத்து நிமித்தம் கைவிடப்பட்டார்களோ அந்த காரணத்தில் தேவனுடைய வல்லமை இறங்கி அவர்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய், அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய், அதன் மூலமாய் கர்த்தர் அவர்கள் யார் கைவிட்டார்களோ அவர்கள் மறுபடியும் அவர்களை சேர்த்து கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் தரும்படியாய் நாம் ஜெபிப்போம். குடும்பம் மறுபடியுமாய் இணைக்கப்படும்படியாய், பெற்றோர் பிள்ளைகள் மறுபடியுமாய் இணைக்கப்படும்படியாய், உடன் பிறந்தவர்கள் மறுபடியுமாய் இணைக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அன்பானது எல்லா குடும்பங்களின் மீதும் ஊற்றப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். பொருளாதார நெருக்கடி நிமித்தமாய் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, வியாதியின் கொடுமையினாலே கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஏமாற்றி போன கனவு நிமித்தமாய் கைவிடப்பட்ட ஆண்டவரே மனைவிமார்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. மனைவியின் பொல்லாத ஆண்டவரே தவறான பாதையின் நிமித்தமாய் ஆண்டவரே கைவிடப்பட்ட ஆண்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எந்த காரியத்தில் உம்முடைய பிள்ளைகள் கைவிடப்பட்டு இருந்தாலும் என்றைக்கும் கைவிடாத தேவன் நீர் உம்முடைய பிள்ளைகளை கரத்தை பிடித்து ஆண்டவரே அப்பா மறுபடியுமாய் அந்த குடும்பங்களை கர்த்தர் இணைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நண்பர்களால் கைவிடப்பட்டவர்கள் இருப்பார்களானால், நண்பர்களால் ஆண்டவரை ஏமாற்றப்பட்டவர்கள் இருப்பார்களானால், கர்த்தர் இந்த நாளிலே அவர்களையும் ஆண்டவரை கர்த்தர் தூக்கி எடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எந்த காரியத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் தேவைப்படுகிறதோ ஆண்டவரே, அந்த காரியத்தில் இன்றைக்கு கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து ஆண்டவரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்து கைவிடப்பட்டவர்களெல்லாம் ஆண்டவரே மகிழ்ந்து களி கூறத்தக்கதாய் கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்யுங்க. நீர் அப்படியே செய்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.